ஹலோ ஹாய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளாஸ் ஸ்கோர் ரேங்கில் வந்து M500 சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஒன்லி M500 கன் மட்டும் தான் எடுக்கணும், வேறு எந்த கன்னுமே எடுக்கக்கூடாது. அந்த கன்னை எடுத்து ஒன்லி ஹெட் ஷாட் அதிக அடித்து இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருப்போம். கடைசி வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கவர் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வருவான்னு பார்த்தேன், ஒரு பையில் வரல. சரி, அப்படி நேராக போவேன். தேவையில்ல இடத்துல ஸ்பீட் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து ஸ்கிப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு வந்து ஒரு ஹெட் ஷாட் மண்டையிலே வைப்பேன் பாருங்கள். அந்த இருக்கானா அவன் வந்து அவன் ஃபஸ்ட்டு ஒரு அடிச்சேன் போகல, ரெண்டாவது ஒரு தான் போயிடுச்சு ஹெட் ஷாட்டு. சூப்பர், வேறு லெவல். அடுத்து இங்கிட்ட அப்படியே ஓடி வந்தேன். இங்கிட்ட ஒருத்தர் இருந்தான். சரி, உனக்கு போடுவான் பார்த்தா நம்மளால் ஒருத்தன் அழுத்தி அவனை கொண்டுருவான். சரி போ, வீட்டுக்கு போ அப்படின்ட்டு நேராக போனேன். போனோடனே அங்கே ஒருத்தர் இருந்தான், ஒரே அடி ஹெட் ஷாட்டு. வேறு லெவல் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோ நம்ம வந்து சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஓகே, அடுத்த செகண்ட் ரவுண்டு நான் வந்து தேவையில்லாத இந்த மாதிரி எல்லாம் சீக்கிரம் ஓட்டி விட்டுருவேன் கைஸ். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் ஸ்பீட் பண்ணி விட்டுருப்பேன். நீங்கள் வந்து ஃபுல் மேட்ச் தான் ஆடிருக்கீங்க, அதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சைடு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பேன் கைஸ். செகண்ட் ரவுண்ட் வந்துடுச்சு. முதல் ரவுண்டு வந்து நம்ம 2 கிலோ அடிச்சிருக்கோமா. இப்போ வந்து ஆளை தேடி இனிமேல் தேடி போய்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். இந்த சைடு வந்து பார்ப்பேன், ஒருத்தனை இருக்க மாட்டான். என்னடா இங்கே ஒரு பையில் இல்லையே பார்த்துட்டு திருப்பி சுற்றி போவேன். இங்கே கரெக்டாக ஒருத்தர் வருவாங்க கைஸ். வருவாங்க கைஸ். அப்படியே ஒரு ஒன் டாப் விழுந்துருங்க கைஸ். விழுந்துருச்சு கைஸ், ஒரு ஒன் டாப்பு. அது பின்னாடி இன்னொருத்தர் இருப்பான், அவன் அடிக்க ட்ரை பண்ணி நம்மால் போட்டுருவான். சரி, ஓகே, பரவாயில்ல அப்படின்ட்டு அடுத்து இன்னும் ஒரே ஒரு ஆள் மிச்சம் இருக்குது. அந்த ஒரு டேய் ஒன்றா மட்டும் உனக்கு விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி போவோம் கைஸ். அங்கே டீம்மேட் எல்லோரும் சேர்ந்து விரட்டி போவான். பட் அவன் வந்து நம்ம டீம்மேட்டே முடிச்சு விட்ருவாங்க பாருங்கள். கரெக்டாக போவேன், கிட்ட போவேன், டீம்மேட் முடிச்சு விட்ருவாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த ரவுண்டு வந்து ஒரு கிலோ அடிச்சிருக்குமா. இப்போ கடை 3வது ரவுண்டு. இந்த ரவுண்டு பாருங்கள் கைஸ், நம்மளை வந்து டபுள் பாரில் வச்சு ஒருத்தன் நம்மளை அழுத்தி பிடிச்சி கொண்டுருவான். அதனால் இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே ஸ்பீட் பண்ணி விட்டுருப்பேன். ஏன்னா இந்த ரவுண்டு நம்ம கில் அடிக்க மாட்டோம், அதனால் வந்து ஸ்பீட் பண்ணி விட்டேன் கொஞ்சம். அடுத்த ரவுண்டு பாருங்கள் கைஸ், வேறு லெவலாக இருக்கும். இங்கே ஒருத்தன் போவேன் கைஸ். இங்கே ஒருத்தன் நின்றுப்பானா, அவன் அடிக்கணும்னு ட்ராக் பண்ணுவேன். இப்போ இவ்வளோ உள்ளே போய்க்கிடுவான். சரி, இவங்க பின்னாடி இருந்தால் பின்னாடி ஒருத்தர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். தான் கைஸ், நம்மளை டபுள் பாரில் வச்சு அடிச்சு விட்டாங்க கைஸ். கவர் எடுத்து உட்காந்துருப்பேன், கரெக்டாக வருமா, அக்யூரேசி படாது இந்த இடத்துல வந்து. அதனால் வந்து மிஸ் ஆகிடுச்சு ஹெட் ஷாட்டு. ஓடும்போது டக்குன்னு பின்னாடி அடிச்சு விட்றாங்க கைஸ். இதனால் வந்து இன்னும் நம்ம டீம்மேட் ஒரு ஆள் தான் இருக்காரு. நம்ம நல்லா அடித்தார், பட் இருந்தாலும் முடியல, ஒரு ஆளை பார்த்தாத போட்டாங்க, மண்டையில் வச்சுட்டாங்க மேலே. இந்த ரவுண்ட் ஃபுல்லாக ஓடி விட்டுருப்பேன். அடுத்த ரவுண்டு நம்ம வந்து அடிச்சிருப்போம். ஓகே கைஸ், இந்த ரவுண்ட் நம்ம வந்து அடிச்சு விட்டாங்க. 2-1 இருக்குது. அடுத்த ரவுண்டு M500 வெஸ்ட்டு ஹெல்மெட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு பண்ணுவேன் கைஸ். கண்ணெலாம் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணுவேன். தேவையில்ல இடத்துல நான் ஸ்பீட் பண்ணியிருப்பேன். இங்கே ஸ்கிப் பண்ணணும் அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமே பார்க்கலாம். M500 எடுத்துகிட்டு இனிமேல் தேடி போய்கிட்டு இருக்கேன் கைஸ். கைஸ் ஒருத்தனுமே இருக்க மாட்டாங்க கைஸ். பூராமே நம்ம இடத்துக்கு சுற்றி அந்த சைடு சுற்றி நம்ம இடத்துக்கு வந்துடுவாங்க கைஸ். நம்ம வந்து இங்கிட்டு சுற்றி அவங்க எடுத்து போயிடுவாங்க கைஸ். இங்கே ஒரே ஒருத்தர் இருந்தால் நம்ம டீம்மேட் முடிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட தேடி மிச்சம் 3 பேர் இருக்காங்க, அவங்க தேடி போய்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தா ஒருத்தருமே கிடையாது. பூராமே நம்ம இடத்துக்கு அந்த சைடு சுற்றிருக்காங்க கைஸ். ஒருத்தருமே காணா. எங்கடா போனோம் எல்லாருமே. மிச்சம் 3 பேர் இருக்காங்க, எங்கே இருக்காங்க தெரியல கைஸ். அதில் சுடுற சவுண்டு இருக்குங்க கைஸ். யாராக சுடுறது, எங்கேன்னு சுடுறன்னு தெரியல. பார்த்தா அந்த வீட்டு மேலே இருந்து தான் இவனுக்கு வந்து ஒரு ஹெட் ஷாட் 136 வைப்பேன். அடுத்து இப்போ கையில் வந்து குளோவல் இருந்துடும், அதனால் கொஞ்சம் மாறிடும். அடுத்து அவன் குளோவல் போட்டு கவர் எடுத்துட்டான். நம்ம சரி MP5 கையில் வச்சுருக்கான், மேலே இருக்கான், மண்டையில் இறக்கிடுவேன் அப்படின்ட்டு கொஞ்சம் பயந்து போனேன். கரெக்டாக நம்ம தலைவன்ட்டு இருந்தார். ஒரு 40 வாங்கினார். அடுத்து போகும்போது ஒரு 233 ஒரு ஹெட் ஷாட், வேறு லெவல். பார்த்தா பின்னாடி வந்து ஒருத்தர் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் டப்புன்னு அப்படியே ஒரு குளோவல் போட்டு கவர் எடுத்துகிட்டு எங்கே இருக்கேன் பார்த்தா இந்த வீட்டு மேலே இருந்தேன் கைஸ். சரி, அப்படியே போனால் அடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஓடி போய் இந்த மரத்துக்கிட்ட போய் கவர் எடுத்துடலான்னு போய் வேகமாக போய் இந்த மரத்தில் கவர் எடுப்பேன். வெயிட் பண்ணி பார்ப்பேன், ஓப்பனில் வந்து அடிச்சு தான் பார்ப்பேன். பட் ஆனால் வரைய மாட்டாங்க கைஸ். அப்படின்ட்டு இவனை விட்டுட்டு இன்னொருத்தன் தேடி போனேன் கைஸ். போகும்போது பின்னாடி தெரிப்பாங்க கைஸ். நான் இன்ன வரைக்கும் அங்கிட்டு அடிக்க அப்படின்ட்டு ஒரு குளோவல் திருப்பி போட்டு வெயிட் பண்ணேன் கைஸ். அவனை நம்மளாலே முடிச்சு விட்டுறாங்க கைஸ். இன்னொரு இந்த வீட்டு பக்கத்தில் எதிர்த்தாப்புல வீடு இருக்கா, அங்கேருந்து ஜோனில் வந்து அடி வைத்து மிதி வைத்து வருவாங்க கைஸ். ஓப்பனில் வருவாங்க கைஸ். அவனுக்கு ஒரு வேறு லெவலான ஹெட் ஷாட் போட்டு முடிச்சு விட்றாங்க கைஸ். இந்த ரவுண்டை 45 அடுத்து ஹெட் ஷாட் போட வேறு லெவல் போட்டாச்சு கைஸ். 3 ரவுண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ரவுண்டு 3வது ரவுண்டு வந்துட்டோம் கைஸ். அவங்க வந்து 1 ஜெயிச்சிருக்காங்க, 3 ஜெயிச்சிருக்கோம். இப்போ வந்து வெஸ்ட்டு ஹெல்மெட்லாம் எடுத்துகிட்டு லூட்லாம் தேவையான லூட்லாம் எடுத்துகிட்டு இனிமேல் அடிக்கிறதாக கிளம்புவேன் கைஸ். M500 பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் லாங்கில் வந்து ஆடணும், கவர் எடுத்து ஆடணும் கைஸ்.
ஃபஸ்ட்டு ரவுண்டு அப்படின்னா அவனும் எம்ஃபைண்டரு இந்த அந்த யூஎஸ்பி வச்சுருப்பாங்க ஈசம்ஸ்லாம். பட் இந்த மாதிரி செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட்லாம் அவன் வந்து கன்று வச்சுருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் கவர் எடுத்து பொறுமையாக நடணும். அதே மாதிரி இங்கே கூட கவர் எடுத்திருந்தேன். வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இந்த மாதிரி இருந்துச்சு, பொறுமையாக வச்சேன். பட் ஆனால் ஹெட்செட் போல், அதனால் கொஞ்சம் கவர் எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம டீம்மேட் ஒருத்தன் உள்ளே போவாங்க கைஸ். உள்ளே போகும்போது 2 பேர் நாக் ஆகுவாங்க. சரி நம்மளால் போய் முடிச்சுட்டான் போல நினச்சி தைரியமாக வந்து ஓப்பனில் போவாங்க கைஸ். அந்த ஜன்னலேருந்து ஒருத்தர் கருப்பு சட்டை வந்து ஏசி வச்சு நல்லா டேமேஜ் கொடுத்துருவான். அப்படியே ஒரு கவர் போட்டு மெடிக்கெட்டு வெஸ்ட்டு எல்லாம் டைட் பண்ணிட்டு ஃபுல்லாக எழுதிட்டு அவனை தேடி போவேன் கைஸ். அங்கே போனால் அவன் இருக்க மாட்டான் கைஸ். நானும் எல்லாம் மெடிக்கெட்லாம் போட்டு தெம்பா அப்படின்னு அவனை அடிக்கலான்ட்டு போவேன் கைஸ். பட் அவன் வந்து அந்த இடத்துல இல்லை, எங்கே போனான்னு தெரியல. நம்ம டீம்மேட் முடிச்சிட்டானா இல்லை தப்பிச்சிட்டானு தெரியல. அதனால் அந்த வீட்டை சுற்றி போவேன் கைஸ். இன்னும் 2 பேர் நம்ம டீமில் 2 பேர், நானும் இன்னொருத்தன் இருக்கான். அவன் எனிமி டீமில் 2 பேர் இருக்கானுங்க. நாங்கள் 2 பேர் இருக்கோம். பட் இந்த ரவுண்ட் முடிப்போமா என்னன்னு எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு. நம்ம டீம்மேட்டோட நம்ம கூட தான் இருக்கார். சரி நேராக போனால் அடிச்சிருவானுங்க அப்படின்ட்டு இந்த ஜோன் ஒட்டியும் கவர் எடுத்து ஒவ்வொரு வீடாக கவர் எடுத்து போவேன். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒருத்தர் உட்காந்துப்பேன் கைஸ். திடீர்னு அந்த உப்பிக்கிற வச்சு டேமேஜ் கொடுப்பான் எனக்கு. திரும்பிட்டு ஒரு அடி அடிப்பேன், செத்துருவான். எப்படின்னு தெரியல. அவன்கிட்ட மெடிக்கெட் இல்லையா இல்லை நம்ம டீம்மேட்டை டேமேஜ் பண்ணாரான்னு தெரியல. ஒரு 45 செத்துட்டான். பரவாயில்ல, நம்மகிட்ட மெடிக்கெட் வேறு கிடையாது. அளவுக்கு போட்டு நம்ம வந்து ஹெச்பி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம டீம்மேட் வந்து ஏமா உள்ளே போவார், உள்ளே இனிமேல் இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போகணும்னு நம்ம டீம்மேட்டை முடிச்சு விட்ருவாரு. என்னடா இப்போ நீ போய் செத்துட்ட, அவன் ஒரு ஆள் தான் கைஸ். அவன் எனிமி ஒரு ஆள் இருக்கான். பட் நேற்று வந்து M500 மட்டும்தான், ஒரு குளோவால் மெடிக்கெட் கூட கிடையாது. அவன் எல்லாம் தரமாக விட்டு வச்சுருப்பான் போல். அந்த ஜன்னலில் இருக்கான், அந்த தெரியுதா, அங்கே இருக்கேன் கைஸ். ஜோன் வந்து நம்மகிட்ட தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. அந்த மரத்தை கவர் எடுத்துட்டேன். ஹாயை மட்டும்லாம் போட்டு ஹாயன்றதேன் கைஸ் வெளியே வருவான். அதே மாதிரி வெளியே தவறுனாரு. ஒரு 126 ஹெட்ஷாட் போச்சு. சரி கொஞ்சம் ஒரு ஹெட்ஷாட் அடிச்சுக்கிட்டாண்டா குளோவால் போட்டு கவர் எடுத்து நிற்பேன். பட் ஆனால் அவன் இந்த ஜோன்லேயே எலிமினேட் ஆயிடுவான். அவ்வளோதான் போயா கைஸ். கைஸ் இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மேட்ச்சில் மொத்தம் நம்ம வந்து 6 கில் அடிச்சிருக்கோம். வேறு லெவலில் அந்த மேட்ச் போயிருக்கோம். அதே மாதிரி அடுத்த மேட்ச் வந்து கிளாஸ் கோரேங்கில் எந்த கன்று வச்சு சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சு. பை பை, see you.